ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச டிஷ் தான் கடலைப்பருப்பு வடை. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்துருவோம். நான் கடலைப்பருப்பில் சோம்பு கொஞ்சமாக போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, புதினா, பூண்டு கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சமாக நசுக்கி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலையும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த சைடு பெருங்காயத்தூள், சால்ட்டு தேவையான அளவு நம்ம போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் இருக்குல்ல, அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு இது மாதிரி கலந்து ஊற்றிக்கினேன். ஸ்மெல் இன்னும் அதிகமாக வரும். தேவையான அளவு உப்பு, நம்ம எடுத்து வச்சுக்கிற பொருள் எல்லாமே இதில் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா அதை அழுத்தமாக பிசைஞ்சு கொடுத்தோன்னா நல்லா உள்ளே ஊறும். இந்த சைடு நான் எண்ணெயும் சூடாக்கிட்டேன். இது ஃபஸ்ட்டு பேட்ச் நான் போட்டிருக்கேன். 5 வடையாக போட்டு எடுக்கிறேன் நான். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச டிஷ்ஷு தான். இருந்தாலும் இது ஈவினிங் ஸ்நாக்ஸை நான் இன்றைக்கி பண்ணேன். நல்லா செவந்துடுச்சு. இப்போ எடுக்கிற ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். செகண்ட் பேட்சும் போட்டு இப்போ எடுத்துட்டேன் நான். இந்த மாதிரி 5 வடையாக தான் அதில் அந்த சட்டியில் பிடிக்கும். இது ஃபஸ்ட்டு ஒன்று. செகண்ட் பேட்சும் ரெடி. அதையும் சேர்த்து நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். யாருக்கெல்லாம் பிடிக்குன்றது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எல்லாமே நான் ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணதை நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ என் ஹஸ்பண்ட் கிட்டே கேட்கலாம். வடை நல்லா இருக்கா? கிறிஸ்பியாக இருக்கா? சூப்பர். தேங்க்யூ. நல்லா இருக்கு.